வெல்கம் டு சாமி ஸ்போக்கன் இங்கிலீஷ். ஸோ இன்றைக்கி நம்ம ஃப்ளூயண்ட்டாக இங்கிலீஷ் பேசுகிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகிற 10 தமிழ் பழமொழிகளும் அதுக்கு ஈக்குவலண்ட்டாக இருக்கிற இங்கிலீஷ் ப்ராவர்ப்ஸும் பார்க்க போகிறோம். நம்பர் 1, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச பழமொழி தான் சிறுதுளி பெருவெள்ளம். இந்த தமிழ் பழமொழி இங்கிலீஷில் many a drop make an ocean, many a drop make an ocean சொல்கிறோம். நம்பர் 2, எரிகிற கொள்ளியில் எண்ணெய் ஊற்றினார் போல். என்ன அர்த்தம்? ஏற்கனவே ஒரு நிலைமை ரொம்ப மோசமாக இருக்கும், நம்ம எதையாவது பண்ணி இன்னும் மோசமாக்குவோம் இல்லையா, அதைத்தான் எரிகிற கொள்ளியில் எண்ணெய் ஊற்றினார் போல் அப்படின்னு சொல்கிறோம். இந்த தமிழ் பழமொழியை இங்கிலீஷில் ஆடிங் ஃபியூயல் டு த ஃபயர், ஆடிங் ஃபியூயல் டு த ஃபயர் அப்படின்னு சொல்கிறோம். நம்பர் 3, தனிமரம் தோப்பாகாது. இந்த தமிழ் பழமொழியை இங்கிலீஷில் ஒன் ஃப்ளவர் மேக்ஸ் நோ கார்லாண்ட், ஒன் ஃப்ளவர் மேக்ஸ் நோ கார்லாண்ட்னு சொல்கிறோம். நல்லா கவனிங்க, கார்லாண்ட் அப்படின்னா மாலைன்னு அர்த்தம். ஸோ ஒரு பூ வச்சுட்டு நம்மளால ஒரு மாலையை தொடுக்க முடியாது, கட்ட முடியாது. நெக்ஸ்ட் பார்க்கலாமா? நம்பர் 4, முல்லை முள்ளால் எடுக்க வேண்டும். இந்த தமிழ் பழமொழியை இங்கிலீஷில் பலவிதமாக சொல்லலாம். இப்போ நம்ம 2 கற்றுக்கலாம். நம்பர் 1, செட் a thief to catch a thief, set a thief to catch a thief. நம்பர் 2, diamond cuts diamond, diamond cuts diamond. நம்பர் 5, சிறு துரும்பும் பல் குத்த உதவும். இந்த தமிழ் பழமொழியை இங்கிலீஷில் even a pin is good for something, even a pin is good for something சொல்கிறோம். நெக்ஸ்ட் பார்க்க போகிறோம். நம்பர் 6, புலி பசித்தாலும் புல்லை தின்னாது. இந்த தமிழ் பழமொழியை இங்கிலீஷில் ஈகிள்ஸ் டோன்ட் கேட்ச் ஃப்ளைஸ், ஈகிள்ஸ் டோன்ட் கேட்ச் ஃப்ளைஸ்ன்னு சொல்கிறோம். நல்லா கவனிங்க, ஈகிள் கழுகு நமக்கு தெரியும், ஃப்ளை அப்படின்னா ஈ. ஸோ கழுகுக்கு பசிக்கிறதுனா அது ஈயை பிடிச்சி தின்னுடாது. அதைத்தான் இந்த ப்ராவர்பில் நம்ம சொல்ல வரோம். நம்பர் 7, அப்பனுக்கு புள்ள தப்பாம பிறந்திருக்கான். இந்த தமிழ் பழமொழியை இங்கிலீஷில் ரொம்ப சிம்பிளா இப்படி சொல்லிடலாம். எப்படி? லைக் ஃபாதர் லைக் சன், லைக் ஃபாதர் லைக் சன். நம்பர் 8, திருடிய கனி தித்திக்கும். இந்த தமிழ் பழமொழியை இங்கிலீஷில் ஸ்டோலன் ஃப்ரூட் இஸ் த ஸ்வீட்டஸ்ட், ஸ்டோலன் ஃப்ரூட் இஸ் த ஸ்வீட்டஸ்ட்னு சொல்றோம். நெக்ஸ்ட் பார்க்க போறோம். நம்பர் 9, முதல் கோணல் முற்றிலும் கோணல். அதாவது என்ன சொல்ல வர்றாங்க, ஒரு காரியத்தை தொடங்கும் போது முதல்ல ஏதாவது தப்பா போயிடுச்சுன்னா பெரும்பாலும் அதோட இறுதியும் தப்பா போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஆரம்பம் நல்லா இருந்தா முடிவும் நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. ஸோ முதற் கோணல் முற்றிலும் கோணல். இந்த தமிழ் பழமொழியை இங்கிலீஷ்ல well begin is half done, will begin is half done சொல்றோம். ஸோ இந்த வீடியோவோட லாஸ்ட் லெக்குக்கு வந்துட்டோம். நம்பர் 10, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச பழமொழி பேராசை பெருநஷ்டம். இந்த தமிழ் பழமொழி இங்கிலீஷில் covet all, lose all, covet all, lose all அப்படின்னு சொல்றோம். நல்லா கவனிங்க, covet அப்படின்னா பேராசைப்படுறது, LOSE லூஸ்னா இழக்கிறதுன்னு அர்த்தம். Dear viewers, useful proverbs for spoken English. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். மீண்டும் அடுத்த பாடத்தில் சந்திப்போம். தேங்க்யூ.